ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஎன்ஸ் அல்டிமேட் கொண்டாட்டம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தி விழா வந்து வெகு சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் அனுமனுக்கு வந்து வெவ்வேறு விதமான அலங்காரங்கள் பண்ணிட்டு வராங்க. ஸோ இன்னைக்கு வந்து 6ஆம் நாள். ஸோ 6ஆம் நாள் அனுமனுக்கு என்ன சிறப்பு அலங்காரம் பார்த்தீங்கன்னா பேனா. ஸோ அதாவது நம்ம எழுதுகிற பேனாவில் வந்து எவ்வளோ அழகாக வந்து ஆஞ்சநேயர் உருவம் பதித்த பேனா வந்து அவ்வளோ அழகாக வந்து அனுமனுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த அனுமனை தரிசிக்கலாம்.